தண்ணி ஊற்றிடுவோம். கசகசா, வெள்ளரி விதை, முந்திரி, தக்காளியும் அது கூடவே போட்டுடலாம். நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சன்ஃப்ளவர் ஆயில், ஏலக்காய், கஸ்தூரி மெய்த்தி, வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். 5 கிலோ சிக்கன் எடுத்துருக்கோம், அப்படியே போட்டுருவோம். மஞ்சள் தூள், கரம் மசாலா, காஷ்மீர் மிளகாய் தூள், ஜீரகத்தூள். மசாலா நல்லா வறுபட்டு வந்துருச்சு. அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இது கூடவே சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கல்லுப்பு போட்டுக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீமு. உடனே என்ன பண்ண போகிறோன்னா பட்ரு போட்டுருவோம். பட்ரு போட்ட உடனே நம்ம கிரேவி உள்ளே ஊற்றிடுவோம். சிங்கிச்சான் டான்ஸ் ஆடுது குழம்பு. இதில் ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவர் கிடைக்கும். அப்படியே நம்ம இறக்கிடலாம்.